Hi everyone, welcome back to another video. இன்னைக்கு நம்ம சேனல்ல cold and cough அதிகமாக இருக்கிறது இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெமெடி வந்து நான் ஒரு லாஸ்ட் 10 டேஸாக ரொம்ப எனக்கு கோல்டு சிவியராக இருந்ததால் நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து என்னதுன்னா தூதுவளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலை இது. ஸோ இது என்னோட கார்டன்லேயே இருந்துச்சு, பட் எனக்கு வந்து இதோட பெனிஃபிட்லாம் தெரியல. என்னோட நெய்பர் ஆண்டி ஒருத்தவங்க தான் சொன்னாங்க இது வந்து தூதுவளை இலைன்னு. இது வந்து ரொம்ப சிம்பிளாக கிடைக்கும் அண்ட் எல்லாரோட வீட்லேயுமே மேக்ஸிமம் இருக்கும். நம்ம தான் வந்து இதில் முள்ளுலாம் இருக்கிறதால இது என்னமோ நினச்சிக்கிறோம். ஸோ பாருங்கள், அந்த செடி ஃபுல்லாகவே முள் இருக்குது அண்ட் அதே மாதிரி லீஃபோட பேக் சைட்லுமே வந்து நிறைய முள் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இதை கிரைண்ட் பண்ணி இதோட ஜூஸை எடுத்து அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைனா இதை வந்து வாட்டரில் பாயில் பண்ணி ஆட் பண்ணி பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த தூதுவளை இலையை வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறேன். சட்னி ஆர் துவையல் எப்படி வேணால் அதுக்கு பேர் வச்சுக்கலாம். ஸோ இந்த லீஃபை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பேக் சைட்லையுமே முள் இருக்குது அண்ட் இந்த முள் தான் வந்து கோல்டு வந்து க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நான் அந்த க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 3 காஞ்ச மிளகாய் அண்டு 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பூண்டாக இருக்கிறதால ஒரு 3 எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் ஒரு 6-7 கூட எடுத்துக்கலாம். அண்ட் வந்து இப்போது பேனில் வந்து நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகாயை போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். அடுத்ததாக சின்ன வெங்காயம் அண்டு பூண்டு இது வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஸோ இது வதங்கிடுச்சு இப்போது. நெக்ஸ்ட் இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு தூதுவளை இலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மாதிரி கீரை ஐட்டம்லாமே வந்து உடனே வந்து இது வதங்கிடும். ஸோ இது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வதங்கிடுச்சு. ஸோ இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணி இதையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போது ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி, ரொம்ப சூப்பராக அண்ட் அட் த சேம் டைம் டேஸ்டான ஒரு ரெமிடி இது. கிட்ஸ்க்கு கூட வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் செகண்ட் ரெமிடி என்னதுன்னா, இந்த கற்பூரவள்ளி லீஃப் இருக்கு இல்லையா, இந்த லீஃப் வந்து நான் அப்படியே ஜஸ்ட் ராவாகவே சாப்பிடுவேன். ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். அட் த சேம் டைம் வந்து த்ரோட் பெயின்லாம் இருந்தால் க்யூர் கொடுக்கும். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வந்து கற்பூரவள்ளி வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் பஜ்ஜி கூட அதோட நான் சேர்த்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, கற்பூரவள்ளி லீஃப் அண்டு ஒரு 3 கிராம்பு, கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ இதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் பாயில் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆகி இந்த வாட்டரோட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இது சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி இது வந்து குடிக்க வேண்டியதான். ஸோ இது மாதிரி நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கிறப்ப நமக்கு வந்து கோல்டு, காஃப், அப்புறம் நெஞ்சு சளி இது எல்லாமே வந்து குயிக்காக வந்து க்யூர் ஆகிடும். ஸோ இது வந்து நான் வீடியோ பர்பஸ்க்காக நான் இந்த கிளாஸில் போடலை. நம்ம வந்து நார்மலாக இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ்லலாம் ஆட் பண்ணிவிட்டு குடிக்கிறப்ப அது ஹீட் வந்து குயிக்காக வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக ஆற வச்சிடும். தட்ஸ் ஆல் ஃபார் டுடேஸ் வீடியோ. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண இந்த 2 ரெமிடியுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ப்ரெஸ் த பெல் பட்டன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.